ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி சேனலில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேங்க. இந்த மாதிரி மழை தண்ணி அந்த சாரல் அடித்து நம்ம எக்ஸாஸ்ட் வைக்க வேண்டிய இடத்துல ஒழுவிட்டு கீழே வருது. அது கவுண்டர் டாப்பில் நான் வச்சுருக்க டேபிள் வரைக்கும் ஃபுல்லாக போயிடுது. சரி, என்ன பண்ணலான்றதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் தான் சொன்னார், ஒயிட் சிமெண்ட் இருக்குது பார்த்திங்கன்னா, அது சின்னதாக பார்டர் மாதிரி உள்ளே வச்சு பூசி விட்டுட்டோம் அப்படின்னா தண்ணி வரப்போ வெளி சைடாகவே போயிடும், உள்ளே வராது. நம்ம அது சென்ட்ரலில் இல்லைனா அந்த கொஞ்சம் தள்ளி நமக்குள்ளே சமையல் ரூமுக்குள்ளே தடவிட்டோம் அப்படின்னா வராது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு இப்போ வரலை, ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்றைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டில் மத்தியானத்துக்கு சாதம், மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். கோஸு, கேரட், பீன்ஸ் போட்டு கொஞ்சமாக பைத்தம்பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அதுலேயே சாதம் கலரிட்டேன் எனக்கும் லஞ்சுக்கு. அவனுக்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அப்புறம் காலையில் டிஃபன் வந்து ராகி சேமியா செஞ்சுட்டேன். இது நாய்க்குட்டிக்காக செஞ்சுருக்கேன். இன்றைக்கி காலையில் லேட்டாக இருந்தால் இவ்வளோ தான் செஞ்சேங்க. ஆஃபீஸ்க்கு கிளம்பணும். தேங்க்யூ, பாய்.